ஹலோ மீடியா ஃபார்மர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனியான வீடியோவில் நம்ம வந்து ஹைட்ரோபோனிக் ஃபாடர் கல்டிவேஷன்னா என்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முதல்ல ஹைட்ரோஃபோனிக்ஸ்னால் என்ன? முழுக்க தண்ணியை பயன்படுத்தி கொஞ்சம் கூட மண்ணை பயன்படுத்தாமல் நம்ம ஒரு தாவரத்தை வளர்த்தோன்னா அதுதான் வந்து ஹைட்ரோஃபோனிக்ஸ். ஹைட்ரோனா நீர். ஸோ இது மூலமாக வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால்நடைக்கு கொடுக்கக்கூடிய அந்த தீவனத்தை வெறும் தண்ணியை மட்டும் பயன்படுத்தி வளர்க்கக்கூடிய முறை தான் வந்து ஹைட்ரோஃபோனிக்ஸ் ஃபாடர் கல்டிவேஷன். இப்படி நம்ம ஹைட்ரோஃபோனிக்ஸ் ஃபாடர் கல்டிவேஷனில் எந்தெந்த தீவனங்களெல்லாம் வளர்க்கலாம்னா, பெரும்பாலான பசுந்தீவனங்களை வந்து வளர்க்கலாம். உதாரணத்துக்கு கம்பு, சோளம், மக்காச்சோளம், ஒரு சில நார்த் இந்தியாவில் வந்து கோதுமை வளர்த்துட்ருக்காங்க, பார்லி, இது மாதிரி கால்நடைகள் உண்ணக்கூடிய பசுந்தீவனங்களை நம்ம இது மாதிரி ஹைட்ரோஃபோனிக்ஸ் முறையை பயன்படுத்தி வளர்க்க முடியும். இதை பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு புரியுது. வேகமான வளர்ச்சி முதல் நன்மை. இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு ஃபீல்டில் ஒரு வயலில் வந்து தீவனம் வளர்க்குறோன்னா அது வளர்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்ச தீவனமாக இருக்க பட்சத்தில் ஒரு 30 நாள் ஆச்சும் ஆகும். ஸோ அது வளர்ந்து அதை அறுவடை செஞ்சு எதுவுமே நம்ம வந்து கொடுக்கணும். ஆனால் ஹைட்ரோபோனிக் ஃபாடர் கல்டிவேஷனில் நம்ம வந்து தீவனங்களை வளர்க்குற பட்சத்தில் வெறுமனே 7லேருந்து 9 நாளுக்குள்ளே நம்மளால் வந்து தீவனங்களை அறுவடை செய்ய முடியுமா? அதுக்கு நிறைய ரீசன்ஸும் இருக்குது. முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் ஃபாடர் கல்டிவேஷன்றது வந்து எப்படி செயல்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நார்மலாக இப்போ செடி வந்து மண்ணில் வந்து வளருது. ஸோ மண்ணில் அது வளர்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், தாது பொருட்கள், அது எல்லாத்தையுமே வந்து அது மண்ணிலேருந்து வந்து எடுக்கணும். ஸோ அப்படி எடுக்கிறது வந்து செடிக்கும் வந்து ஒரு வேலை தான். ஸோ அது தேடி போய் எந்தெந்த இடத்துல அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து வேர் மூலமாக வந்து எடுக்கும். ஆனால் ஹைட்ரோபோனிக்ஸ் ஃபாடர் கல்டிவேஷன்ற இந்த முறையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியூட்ரியன் சொல்யூஷனை வந்து இந்த செடிகளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ ட்ரே மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நியூட்ரியன் சொல்யூஷன். ஸோ இது வந்து தண்ணியில் வளர்க்கறதுக்கு மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நியூட்ரியன் சொல்யூஷனில் வளர்ப்பாங்க. இது வந்து ஒரு லிக்விட். வெறுமனே இருக்க தண்ணியில் வந்து நம்மளால் செடியை வளர்க்க முடியாது. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தண்ணியில் அந்த செடி பர்டிகுலர் செடி, ஸோ எந்த செடியை வளர்க்குறோமோ அந்த செடிக்கு தேவையான அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த நீரில் சொல்யூஷனாக மாற்றி அந்த இடத்துல வந்து இந்த செடிகளோட விதையை எடுத்துமே வந்து போடுவாங்க. ஸோ அது என்ன பண்ணுன்னா, அந்த தண்ணியில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணி வளரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வேலையை ரொம்ப ஈஸி பண்ணி வந்து தரோம். ஸோ செடி வந்து மண்ணில் போய் கஷ்டப்பட்டு அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை எடுக்காமல் நம்மளே டைரெக்டாக தண்ணி மூலமாக வந்து அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து கொடுத்துட்றோம். ஸோ அதனால் செடி வந்து வேகமாக வந்து வளருது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம குறைஞ்ச இடத்துல, இது வந்து 2வது நன்மை, ரொம்ப குறைஞ்ச இடத்துல இந்த ஃபாடர் கல்டிவேஷன் வந்து பண்ணலாம். இப்போ நார்மலாக வந்து ட்ரெடிஷ்னலாக ஒரு வயலில் எடுத்துமே வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இடம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து தேவைப்படும். ஆனால் இதை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு சின்ன இடமே வந்து போதும். அழகாக ரேக்ஸ் மாதிரி நம்ம கட்டிட்டு அதில் ஒவ்வொரு ட்ரேவாக வந்து வச்சு நம்ம வந்து கால்நடைகளுக்கு தேவையான அந்த தீவனத்தை வந்து வளர்க்க முடியும். 1 கிலோ தீவன விதைகளை பயன்படுத்தி நம்மளால் 7லேருந்து 9 கிலோ வரைக்கும் தீவனத்தை வந்து அறுவடை செய்ய முடியும். ஸோ ஒரு சோளம் விதை 1 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பயன்படுத்தி நம்மளால் 7லேருந்து 9 கிலோ வரைக்கும் பசுந்தீவனத்தை இதுலேருந்து வந்து அறுவடை செய்ய முடியுமா? இது மட்டும் இல்லாமல் இப்படி வளர்கிறது மூலமாக செடிகளில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் வந்து தங்கிடும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு புரதச்சத்து, அதுக்கு கொழுப்பு சத்து, இதெல்லாம் வந்து நார்ச்சத்து. ஸோ இது எல்லாமே செடியில் வந்து ட்ரெடிஷ்னல் முறையில், ஸோ பாரம்பரியமாக நம்ம வயலில் வளர்த்துக்கிற அந்த முறை கூட ஒப்பிடும்போது இதில் வந்து அதிக அளவில் இந்த கண்டென்ட்ஸ்லாம் வந்து இந்த சத்துக்கள்லாம் வந்து நிறைஞ்சிருக்காம். இதை வந்து நம்ம மாடுகளுக்கு கொடுக்கும் போதும் பால் கறக்க திறனும் அதிகரிக்குது அப்படின்ற மாரி நிறைய ரிசர்ச்லாம் வந்து சொல்லுது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுறவங்களும் வந்து இதை நோட்டீஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு ப்ராப்ளம் அடையலை இன்னும். ஸோ அதுதான் உண்மை. நம்ம தானியங்களாகவே மாடுகளுக்கு வந்து உணவாக கொடுக்கும் போதும் அந்த தானியங்களை வந்து செறிவுறுக்கிறது, அதாச்சும் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு மாடுங்க வந்து கஷ்டப்படும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு விதையை வந்து நம்ம எடுத்துப்போம். உதாரணத்துக்கு மக்காச்சோளத்தையும் எடுத்துப்பேன். மக்காச்சோளத்தில் என்னென்னலாம் இருக்குது? மாவுச்சத்து, ஸ்டார்ச். ஸோ அந்த ஸ்டார்ச்ன்றது வந்து ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட், ஸோ ஒரு வேதியியல் பொருள். அது வந்து மாடுகளால் செரிக்கிறதுக்கு நிறைய அதோட எனர்ஜியை வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் அந்த ஸ்டார்ச்ன்றதை வந்து மாடு வந்து செரிக்கணும். இது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை மாடுக்கு. ஆனால் விதை வந்து முளைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார்ச்ன்றது உடஞ்சி கார்போஹைட்ரேட்டாக மாறும். ஸோ இது வந்து ஒரு சுகர், ஒரு சர்க்கரை. ஸோ ஸ்டார்ச்ன்றது வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட். அதை செரிக்கிறதுக்கு மாடுக்கு வந்து என்னென்னா நிறைய எனர்ஜி, நிறைய மாட்டோட உடம்பு வந்து வேலை செய்யணும். ஆனால் இந்த கார்போஹைட்ரேட்டை மாடு உண்டுட்ட பிறகு அதை வந்து செரிக்க செய்யறதுக்கு மாடுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுற அவசியம் இல்லை. நம்ம வந்து விதைகளை அப்படியே
விற்றா இந்த ஸ்டார்ச்சை தான் வந்து கொடுப்போம். ஸோ அதனால் மாடு வந்து அதிக லெவலில் உடம்புல வந்து வேலை செய்யணும். இதனால் வந்து ப்ரொடக்டிவிட்டி அந்த அளவுக்கு பால் கறக்கிற மாட்டோட உடம்புல அதிக அளவுக்கு சத்து வந்து சேராது. பட் நம்ம இந்த விதைகளை வந்து வளர விட்டு அதை முளைச்சிட்ட பிறகு நம்ம மாடுகளுக்கு கொடுக்கும்போது அதில் கார்போஹைட்ரேட் வந்து நிறைஞ்சிருக்கும். பெரிய பெரிய கெமிக்கல் காம்பவுண்ட் வேதிப்பொருட்கள் எல்லாமே உடஞ்சி ஸ்மால் காம்பவுண்டாக வந்து மாறும். உதாரணத்துக்கு கார்போஹைட்ரேட் மாதிரியான வேதிப்பொருளாக. ஸோ இப்படி மாறிட்ட பிறகு அதை வந்து மாடு உண்ணும் போதும் அது செறிவு செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் டைஜஷன் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி டைஜஷன் நல்லா நடந்தால் மாட்டோட உடம்புல சத்துக்களை வந்து நிறைஞ்சு வந்து வரும். ஸோ இப்படி நம்ம ஹைட்ரோஃபோனிக்ஸில் இதை வந்து முளைக்க வச்சும் வந்து நம்ம மாடுகளுக்கு வந்து இந்த தானியங்கள் வந்து கொடுக்கும்போது இந்த தீவனத்தை மாடுகளோட அந்த பால் கறக்கிற திறன்றதும் வந்து கூடவே சேர்ந்து இம்ப்ரூவ் ஆகும். இப்போ இந்த விதைகளில் பார்த்திங்கன்னா ஒரு சில நொதிகள் வந்து இருக்கும். என்சைம்ஸ்னு வந்து ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க. இது வந்து இன்ஆக்டிவாகவே வந்து இருக்கும். ஸோ இன்ஆக்டிவ்னால் எந்த வித ஒரு செயலுமே வந்து காமிக்காமல் அமைதியாக வந்துருக்கும். இது மேலே வந்து தண்ணி படும் போது அது ரொம்ப ஆக்டிவாக வந்து ஆகும். ஸோ இப்போ மண்ணில் நம்ம விட்டு வளர்க்குறத விட இப்படி பியூராக ஒரு லிக்விட் கல்ச்சர், ஒரு தண்ணி மாதிரி இருக்க ஒரு சொல்யூஷனில் நம்ம விதைகளை போட்டு வளர்க்கும் போதோ அதை ஆக்டிவாக வர அந்த கெப்பாசிட்டின்றது வந்து ரொம்ப அதிகமாகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸில் இருக்கிற நன்மைகள் என்ன பார்த்திங்கன்னா வந்து குறைஞ்ச அளவு தண்ணி தான் வந்து தேவைப்படும். நம்ம நார்மலாக வயலில் போட்டு தீவனங்களை வளர்க்குறத விட ஹைட்ரோஃபோனிக்ஸில் பண்ணும்போது தண்ணியோட அந்த பயன்படுத்துகிற விகிதம்ன்றது 10-15% வரைக்கும் வந்து குறைஞ்சிருமா. ஸோ அந்த இடத்துல நிறைய தண்ணி வந்து வீணாகி போகும். ஆனால் இந்த இடத்துல வந்து அப்படி நடக்காது. நம்ம ஒரு ட்ரேயில் தான் வந்து வளர்க்க போகிறோம். அதுக்கடுத்து வந்து இடத்த பெருமளவில் வந்து மிச்சப்படுத்தலாம். ஒரு ரூம்லேயே வந்து நம்ம கால்நடைகளுக்கு தேவையான தீவனத்தை வந்து வளர்த்தலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம்ன்றது வந்து குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. ஃப்யூச்சரில் வேறு வழியில் நம்ம இது மாதிரி ஹைட்ரோபோனிக்ஸ் வாட்டர்லாம் வந்து போய் தான் ஆகணும். ஸோ பாலோட தேவையும் வந்து குறையிற மாதிரிலாம் இல்லை. ஸோ பால் வந்து மக்களுக்கு வந்து தேவைப்பட்டுகிட்டே தான் இருக்குது. ஆனால் நிலம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துருக்கு. ஸோ அது மாதிரி பட்சத்தில் நம்ம ஹைட்ரோபோனிக்ஸ் வாட்டர்ன்ற இந்த சிஸ்டத்துக்குள்ளே போயே தான் வந்து ஆகணும். ஸோ ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சு நம்ம மாட்டுக்கு தேவையான தீவனத்தை வந்து இந்த மெத்தட் மூலமாக வந்து வளர்த்துக்கலாம். அதே நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணுறதும் வந்து ஈஸி. ஸோ செடியோட வளர்ச்சியை வந்து நம்மளே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். எந்த அளவுக்கு வந்து தட்ப வெப்பநிலை வந்து அதுக்கு தேவைப்படுன்றத வந்து ரூமில் வந்து ஏதாச்சும் நம்ம ஏசி மாதிரி செட் பண்ணி, ஸோ இல்லைனா வந்து ஏதாவது டெம்பரேச்சர் ரெகுலேட்டர் செட் பண்ணி நம்மளால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஒவ்வொரு செடிக்கும் வந்து எது மாதிரி நியூட்ரியன்ட், இதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த நியூட்ரியன்ட் சொல்யூஷன், ஸோ அதை வந்து ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு வந்து கொடுக்கும் போதும் அதை அப்சர்வ் பண்ணி அதை உறிஞ்சி அது வளரும் போதும் அதோட வளர்ச்சி வேகம்ன்றது வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதுக்கடுத்து ரொம்ப வேகமாக வந்து வளர்ந்துறதுனால நம்ம ஈஸியாக வந்து அறுவடை செஞ்சு டக்குன்னு வந்து அமுச்சிடலாம். அதுக்கடுத்து இதை செய்கிறதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து pH வந்து நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த pHன்றது வந்து ஒரு கெமிக்கல் ஃபேக்டர். ஸோ ஒரு வேதியியல் வந்து சொல்லுவாங்க. இது வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் செடியால் வந்து ஒரு சில நியூட்ரியன்ஸ் ஊட்டச்சத்துக்களை வந்து எடுக்க முடியும். உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு தக்காளி வந்து எடுத்துப்போமே. ஸோ தக்காளி வந்து இப்போ நைட்ரோஜனை வந்து தழைசத்தை மண்ணிலேருந்து வந்து எடுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு pH வந்து இருக்கும். ஸோ ஒரு 7.5 இல்லை 8 இந்த pHல் மட்டும்தான் தக்காளி வந்து இந்த நைட்ரோஜனை எஃபிஷியண்ட்டாக அதிக அளவில் வந்து எடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இந்த pHன்றது பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் இது மாதிரி ஒரு நியூட்ரியன் சொல்யூஷனில் நம்மளால் பர்ஃபெக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம இந்த செடிகளை வளர்க்கும் போதும் இன்னமும் அந்த வளர்கிற வேகம், அந்த குவாலிட்டின்றது வந்து ரொம்ப நல்லா ஆகும். பூஞ்சை வளர்ச்சி, ஸோ ஃபங்கல் அட்டாக், டிசீஸ், எந்த நோய் தாக்கத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அதே நேரத்தில் இப்போ நம்ம நிலத்தில் வந்து வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்ஸ் க்ரோத்துன்றது வந்து அதிகமாக இருக்கும். நிறைய களைகள் வந்து வளரும். ஸோ அந்த களைகளை வந்து நம்ம தடுக்கிறதுக்கும் இதுமாரி ஹைட்ரோஃபோனிக்ஸ் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து லேபர் காஸ்ட்டையும் வந்து குறைக்கலாம். ஸோ வேலையாட்கள் வந்து அந்த அளவுக்கு நம்ம ட்ரெடிஷ்னலாக வளர்க்குறத விட இதில் வந்து தேவைப்பட மாட்டாங்க. இது மாதிரி வந்து நிறைய நன்மைகள் வந்து இருக்குது. ஸோ இதை வளர்க்குறதுக்கு நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாமும் இந்தியா முழுக்க இருக்குது. தமிழகத்துலேயும் வந்து நிறைய இடத்துல வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி இதை பற்றி இன்னமும் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பிளேலிஸ்ட் வரும் டெய்ரி ஃபார்மிங். ஸோ நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் இருக்க மற்ற வீடியோஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் முழுவதும் நன்றி. தேங்க்யூ.